ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க முத்துமதன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி ஹென் ஃபர்ஸ்டா இல்லைன்னா எக் ஃபர்ஸ்டா, இது ரொம்ப நாளாவே ஒரு கான்செப்டா ஓடிட்டு இருக்கு. நிறைய பேர் வீடியோ பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் நான் ஏன் வீடியோ பண்றேன் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும். அதை நீங்க தம்ப்நெயில்லையும் லைட்டா பார்த்துருக்கலாம். என்னது அப்படின்னா, கெமிஸ்ட்ரி பேசிஸ்ல பண்ண போறோம். ஓகேவா? அப்போ நம்ம வீடியோ எல்லாமே எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா கெமிஸ்ட்ரி பேசிஸ்ல தான். ஸோ இந்த வீடியோவும் கெமிஸ்ட்ரி பேசிஸ்ல தான் பண்ண போறோம். அப்போ அதுக்கான ரீசனும் நம்ம கெமிஸ்ட்ரி பேசிஸ்ல சொல்ல போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ கோழி ஃபர்ஸ்டா இல்லைன்னா முட்டை ஃபர்ஸ்டா அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே கேட்டுட்டு இருப்போம். அப்போ அந்த கேள்வி கேட்கச்சல இப்போ ஒருத்தங்க கோழி அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கோழி எதுல இருந்து வந்தது அப்படின்னு ரெண்டாவது கொஸ்டின் கேட்போம். அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு தான் ஆன்சரு அப்படி சொல்லி நான் சொல்லணும் அப்படியே சொல்ல வரல. ஸோ அந்த கொஸ்டின் வந்து என்ன ஆயிட்டு இருக்கும் அப்படின்னா மாறிட்டே இருக்கும். சரியா? எப்படின்னா அதுதான் இப்போ ஹென்னு ஃபர்ஸ்டா இல்லைன்னா எக் ஃபர்ஸ்டா அப்படிங்கிறது தான் கொஸ்டின் மாறிட்டே இருக்கும். இதை சொன்னா இதுவாங்க, இதை சொன்னா இதுவாங்க. அப்ப எதுதான் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஓகேவா? சரி, அப்போ கெமிஸ்ட்ரி பேசிஸ் அப்படின்னு சொன்ன மாதிரி இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படின்னா, சரி, இப்போ கெமிஸ்ட்ரியில பார்த்தோம் அப்படின்னா லீ-சாட்லியர் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அப்ப லீ-சாட்லியர் பிரின்சிபல் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ரியாக்டன்ட் கன்வெர்டட் இன்டு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, ஹென் ரியாக்டண்டா இருக்குமா எக் ரியாக்டண்டா இருக்குமா? ரியாக்டன்ட் வந்து ப்ராடக்டா மாறும். அப்போ நம்ம எக்கையும் ப்ராடக்ட்னு சொல்றோம், ஹென்னையும் ப்ராடக்ட்னு சொல்லலாம்னு நினைப்போம். ஆனா எது நமக்கு பேஸா இருக்கும்? எக் தான் பேஸா இருக்கும். ஓகேவா? அப்போ எக் பேஸா இருக்கு அப்படின்னா ஹென் வந்து ப்ராடக்டா மாறுதுன்னு அர்த்தம். அப்போ இது வந்து திரும்ப தான் மாறாதா அப்படின்னா கண்டிப்பா மாறும். அதுதான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா லீ-சாட்லியர் பிரின்சிபல். அப்ப லீ-சாட்லியர் என்ன சொல்ல வருவாரு அப்படின்னா ஈக்குலிபிரியம் அப்படிங்கிற கான்செப்டை நமக்கு சொல்ல வருவார். அப்ப ஈக்குலிபிரியம்னா என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ரியாக்டன்ட் கன்வெர்டட் இன்டு ப்ராடக்ட். ப்ராடக்ட் திரும்ப என்ன பண்ணும் அப்படின்னா ரியாக்டண்டா மாறும். எப்போனா அதுக்கு தேவையான நம்ம ஏதோ ஒரு எனர்ஜியை கொடுக்கச்சுல, இல்லைன்னா அது ரியாக்ஷன்ல இன்வால்வ் ஆகச்சுல. சரியா? அப்போ இது வந்து லீ-சாட்லியர் பிரின்சிபல் மூலமா ரெண்டுமே நடக்கும் அப்படிங்கறத நம்ம கெமிஸ்ட்ரியில சொல்லிடலாம். ஓகேவா? ஆனா எது ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறதுக்கு இன்னும் மெயினா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ சோடியம் அப்படிங்கறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மெட்டல். ஓகேவா? அப்போ சோடியம் மெட்டலையும் குளோரின் அப்படிங்கிற ஒரு மாலிகுல். அப்போ குளோரின்னா நமக்கு நிறைய இதுல தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ஒரு குளோரின் அதிகமா இருக்கு இந்த வாட்டர்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ப்ளீச்சிங் ஆக்ஷன் அதுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ அது ரொம்ப ஸ்மெல்லும் நல்லா இருக்காது அந்த போனா. அப்போ சோடியம் தனி குளோரின் தனி. சோடியம்ங்கிறது மெட்டல், அது மெட்டல் மாதிரி இருக்கும். தண்ணியில பட்டாலும் என்ன ஆயிரும் அப்படின்னா எரிஞ்சிரும். அது அதோட கேரக்டரை நம்ம தனியா படிக்கலாம். ஓகேவா? அப்போ குளோரினுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கும். ஆனா இந்த ரெண்டும் சேர்ந்து ஃபார்ம் ஆகுறது என்னது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு சோடியம் குளோரைடு அப்படிங்கிற சால்ட் கிடைக்கும். ஓகேவா? அப்போ சோடியம் குளோரைடுங்கிறது எங்க இருக்கும் அப்படின்னா நம்ம டெய்லி யூஸ் பண்ற சால்ட், அதான் டேபிள் சால்ட்னு சொல்லுவாங்க, அதான் சோடியம் குளோரைடு. ஓகேவா? அப்போ சோடியம் தனி குளோரின் தனி. ஆனா ரெண்டும் சேர்ந்து ஃபார்ம் ஆகுறதுல நமக்கு கிடைக்கிறது என்னது அப்படின்னா டோட்டலி டிஃபரெண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஒரு காம்பவுண்ட் கிடைக்கும். ஸோ இதை தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நமக்கு ஹென்னுங்கிறது ஃபர்ஸ்ட் ஹென்னாதான் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏதோ ஒரு பேடா இருக்கு, அந்த பேட்ல இருந்து நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எக்கு கிடைக்கும். அந்த எக்குல இருந்து வர்றதுதான் என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஹென். ஓகேவா? ஸோ இது இந்த ரியாக்ஷனை கன்சிடர் பண்ணுங்க. இந்த ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? ஒரு பீக்கர் எடுத்துக்கிறோம் அப்படின்னா ரியாக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னா சோடியமும் இருக்கு குளோரினும் இருக்கு. இது சம் டேஸ்ல நமக்கு ரியாக்ஷன் நடந்து சோடியம் குளோரைடு அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும். ஸோ ஏதோ ஒரு பேடு, அந்த பேட்ல இருந்து நமக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எக்கு கிடைக்கும். அந்த எக்ல இருந்து தான் நமக்கு என்ன கிடைக்கி. ஓகேவா? ஸோ இப்போ பாருங்க, கெமிஸ்ட்ரி பேசிஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு எக்கு தான் நமக்கு என்னது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட். ஸோ கெமிஸ்ட்ரி பேசிஸ்ல பார்த்து தான் நம்ம ஹென் கிடையாது ஒரு எக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா நமக்கு நிறைய நாளுக்கு முன்னாடியே இந்த எக்குங்கிறது ஃபார்ம் ஆனதுனால முன்னாடி இருந்த அந்த பேர்டு என்ன அப்படிங்கிறது கரெக்டா தெரியல. சோ அதனாலதான் நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கு. எது இந்த விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு புதுசா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இதே மாதிரி உங்கள்கிட்ட கொஸ்டின் கேட்டிருந்தா அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நான் சொன்ன இந்த எக்ஸ்பிளனேஷனை உங்க ஃப்ரெண்டுக்கு சொல்லுங்க. இல்லைன்னா கெமிஸ்ட்ரி படிச்சவங்க யாரும் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட நீங்க கொஸ்டின் கூட கேட்டு பாருங்க, அவங்களுக்கு இந்த டாபிக்ஸ் எல்லாம் தெரியுதானே. ஸோ தெரியல அப்படின்னா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நீங்களும் கெமிஸ்ட்ரியில ஒரு ஆளாகலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.